அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற இருக்கிற 2023ஆம் ஆண்டிற்கான பங்குனி திருவிழா பற்றின தகவல்களை நம்ம பார்க்கலாம். கைலையே மயிலை, மயிலையே கைலை என்று பக்தர்களால் அழைக்கப்படுவது மயிலாப்பூர். அன்னை பார்வதி மயில் வடிவம் கொண்டு இறைவனை வழிபட்டது. திருஞான சம்பந்தர் எலும்பாயிருந்த அங்கம்பூம்பாவையை மீண்டும் பெண்ணாக மாற்றியது. வாயிலார் நாயனார் வழிபட்டு முக்தி பெற்றது உள்ளிட்ட பல்வேறு சிறப்புகளை கொண்டது மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில். மயிலாப்பூரில் உள்ள வெள்ளீஸ்வரர், கபாலீஸ்வரர், விருப்பாஷீஸ்வரர், காரணீஸ்வரர், மல்லீஸ்வரர், வாலீஸ்வரர், தீர்த்தபாலீஸ்வரர் ஆகிய 7 சிவாலயங்கள் சிறப்பு வாய்ந்ததாகும். எனவே இங்கு மாதந்தோறும் திருவிழாக்கள், சுவாமி ஊர்வலம் வருவது, மங்கள வாத்தியங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட மயிலாப்பூர் அருள்மிகு கற்பகாம்பாள் உடனிறை அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி பெருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெற்று வருகிறது. 2023ஆம் ஆண்டிற்கான பங்குனி திருவிழாவிற்கான கொடியேற்றம் 2023ஆம் வருடம் மார்ச் மாதம் 27ஆம் தேதியன்று காலை 7 மணிக்கு கொடிமண்டபத்தில் சுவாமி எழுந்தருள 7:30 மணிக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வர கெட்டிவேள இசை ஒலிக்க பலத்த ஆரவாரத்துடன் திருவிழா கொடியேற்றப்பட்டது. கூடியிருந்த பக்தர்கள் கொடி மீது மலர் தூவி வணங்கினார்கள். இதையடுத்து கொடியேற்றத்திற்கான மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமையன்று வெள்ளி சூரிய வட்டம், வெள்ளி சந்திர வட்டம், கிளி அன்னவாகனங்களில் வீதி உலா நிகழ்வு நடைபெற்றது. மார்ச் மாதம் 30ஆம் தேதியன்று காலை 5:45 மணிக்கு அதிகார நந்தி காட்சி, திருஞான சம்பந்தர் திருமுலைப்பால் விழா நடைபெற உள்ளது. ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையன்று நடைபெற உள்ள தேரோட்டத்தையொட்டி அன்று காலை, அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையன்று காலை 7:25 மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி பகல் 2:45 மணிக்கு வெள்ளி விமானத்தில் இறைவன் எழுந்தருள 63 நாயன்மார்களோடு திருக்காட்சி நடைபெற உள்ளது. ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதியன்று இரவு 8 மணிக்கு திருக்கல்யாணம் மற்றும் கொடியிறக்கம் நிகழ்வும் நடைபெற உள்ளது. விழா நாட்களில் மாட வீதிகளில் சுவாமி வீதி உலா நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இந்த விழாவில் நாமும் கலந்து கொண்டு அன்னை கற்பகாம்பாள் மற்றும் கபாலீஸ்வரரின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.